லதாஸ் ஹெல்த்தி லிவிங். போன எபிசோடில் குழந்தைகளின் முதல் மருத்துவரை தாய்தான் அப்படின்ற பகுதியில் முதல் எபிசோடில் மலச்சிக்கலுக்கான மருந்து, குழந்தைங்களுக்கு என்ன மருந்து கொடுக்கலாம், குழந்தைகளுக்கு உண்டாகும் வயிற்றுப்போக்கை நிறுத்துவதற்கும், வயிறு உப்பி இருந்தால் என்ன செய்யறது அப்படிங்கிறதுக்கும், அடிக்கடி வாந்தி எடுத்தால் அதுக்குடைய மருத்துவமும், அதுக்கப்புறம் கரப்பான், சொறி, சிரங்கு இதெல்லாம் சரியாகிறதுக்கும் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றத நம்ம உங்களுக்கு சஜஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு கக்குவான் இருமல் வந்தால் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கக்குவான் இருமல்னால் நீங்கள் தொடர்ந்து இருமிட்டே இருப்பாங்க. இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, நாட்டு மருந்து கடைகளில் படிகாரம் கிடைக்கும். அந்த படிகாரத்தை பொறிச்சு ஒரு 2 குன்றிமணி அளவு எடுத்துக்கணும். அந்த எடை அளவு தான் எடுத்துக்கணும், அதிகமாக எடுத்துக்கூடாது. குழந்தைங்களுக்கு 2 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னா படிகாரத்தில் 2 குன்றிமணி அளவு எடுத்துக்கிட்டு அதை சுடுநீரில் கலந்து 3 வேளை 6 நாள் கொடுக்கணும். ஸோ 6 நாளும் கொடுக்கணும், 3 நேரமும் கொடுக்கணும். இப்படி கொடுத்துட்டே வந்தால் இருமல் தானாகவே நின்றுவிடும். தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். படிகாரம் பொறிச்சு தான் எடுக்கணும். அது 2 குன்றிமணி அளவு இருந்தால் போதும். இதை நீங்கள் சுடுதண்ணீரில் கலந்து கொடுத்தாலே போதுங்க. 6 நாள் கொடுக்கும்போது கண்டிப்பாக கக்குவான் இருமல் சரியாயிடும். அடுத்து குழந்தைங்களுக்கு அடிக்கடி வர ஒரு பிரச்சனை என்ன பார்த்தீங்கன்னா, கை கால் மூட்டுகளில் வேர்க்குரு மாதிரி இருக்கும். அதாவது பொறி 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 பொறியாக இருக்கும். இதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா, கடுக்கா, சீரகம், கற்றாழை. கடுக்கா, சீரகம், கற்றாழை. கடுக்கா பொடி எடுத்துக்கோங்க, சீரகம் எடுத்துக்கலாம். நம்ம அப்படியே கற்றாழை நல்லா வாஷ் பண்ணிடணும். ஒரு 6 டைம்ஸாவது அதை வாஷ் பண்ணிடணும். அப்போ தான் அந்த மேலே இருக்கிற ஒரு மாதிரி வலுவலுன்னு இருக்கு, அது போயிட்டு அந்த உள்ளே இருக்கிற ஜெல்லு தான் நமக்கு வேணும். அதாவது மேலே இருக்கிற அந்த வலுவலுத்தன்மை போயிட்டு உள்ளே ஒரு ஜெல் மாதிரி இருக்கும். அதை உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு ஜெல் மாதிரி இருக்கும் இல்லையா. அந்த கற்றாழையோடைய தோலை எடுத்துட்டு இந்த உள்ளே இருக்கிற ஜெல் தான் நமக்கு வேணும். அதையும் நல்லா அந்த தோலை எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அது வாஷ் பண்ணிட்டு கடுக்கா, சீரகம், கற்றாழை இது 3ஐயும் ஒரே பங்காக எடுக்கணும், சமமாக எடுத்துக்கணும். அதை எடுத்து அரைச்சி 2 வேளை 3 நாள் கொடுக்கணும். 2 வேளை 3 நாள் ஒரு ஸ்பூன் கொடுத்தா போதும். இந்த கை காலில் இருக்கிற வேர்க்குரு எல்லாம் சரியாயிடும். பொதுவாக சில குறிப்புகள் உங்களுக்கு சொல்கிறேன். இதை பசிச்சா மட்டும் சாப்பிட கொடுங்க. சின்ன வயசுலேயே இதை பசிச்சா மட்டும் சாப்பிட கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களா பசின்னு கேட்கும்போது கொடுக்கணும். அதே மாதிரி டைஜஷன் ஆகிற மாதிரி உணவு கொடுக்கணும். நம்ம ஜங்க் ஃபுட்ஸ் எதுவும் சின்ன வயசுலேயே கொடுக்காம இருக்கிறது நல்லது. கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறை என்ன பண்ணலான்னா, ஒரே ஒரு வெற்றிலை எடுத்துக்கலாம், ஒரே ஒரு பூண்டு பல் எடுத்துக்கலாம், வேப்பங்கொழுந்து கொஞ்சமாக எடுத்துட்டு தேவையான அளவு நீர் விட்டு நல்லா அரைச்சி வடிகட்டி, அது கை குழந்தையாக இருந்தால் 1/2 சங்கு அளவு கொடுக்கலாம். 1லேருந்து 3 வயசு அப்படி இருந்ததுன்னா 1 சங்கு கொடுக்கலாம். 3லேருந்து 6 வயசுனா 2 சங்கு கொடுக்கலாம். 6 வயதுலேருந்து 10 வயது அப்படின்னா 30 மில்லி தண்ணி அளவு ஊற்றி ஒரு 1/4 டம்ளரும் கொஞ்சம் குறைச்சி 30 மில்லி கொடுக்கலாம். 10லேருந்து 18 வயதாக இருந்தால் நீங்கள் அது ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இதை இதுக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம பூண்டு, வெற்றிலை, வேப்பங்கொழுந்தெல்லாம் சேர்த்திக்கணும். அந்த எந்த அளவுக்கு நம்ம குவான்டிட்டி வேணுமோ அதை அதிகமாக சேர்த்திக்கணும். இதை எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, நெஞ்சில் இருக்கிற சளி, கிருமிகள் எல்லாம் மலத்தோடையே வெளியேறிடும். ரொம்ப அருமையான மருந்து இது. பெரியவங்க கூட எடுக்கலாம். அந்த நெஞ்சில் இருக்கிற சளியும் வெளியேறும், கிருமிகள் இருந்தாலும் வெளியேறும். எப்படி வெளியேறும் பார்த்தீங்கன்னா, மூக்கு வழியாக வராது, இது மலத்து வழியாக வெளியேறிடும். அதனால் இது ரொம்ப நல்ல அருமையான மருந்து. அதே மாதிரி கழிவுகளை அப்பப்போ நீக்கிடணும். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், கழிவுகள் இருந்தால் உடம்பு பிடிக்கும். அதோட நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாம் வேலை செய்யாமல் துவண்டு போயிடும் கழிவுகள் இருந்தால். ஸோ இந்த சின்ன வயசுலேருந்தே நம்ம இந்த கழிவுகளை நீக்கிறதுக்கு ஒரு சின்ன விஷயம் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே வெந்நீரில் கடுக்காய் பொடி, கை குழந்தையாக இருந்தால் நம்ம தேவையில்லை, கொடுக்க தேவையில்லை. இதே கொஞ்சம் 1 வயசுலேருந்து 3 வயசாக இருந்தால் என்ன செய்யலாம்னா, வெந்நீரில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுக்காய் பொடியை கலந்து நீங்கள் கொடுக்கலாம். எப்போ? மாதத்துக்கு ஒரு முறை தான், தினமெல்லாம் இல்லை, வாரத்துக்கெலாம் இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மாதத்துக்கு ஒரு முறை மட்டும். 1 வயதுலேருந்து 3 வயதாக இருந்தால் 1/2 ஸ்பூன், அதாவது கடுக்காய் பொடி தண்ணியில் கலந்து கொடுக்கலாம். 3 வயதுலேருந்து 6 வயதுனா 1 ஸ்பூன் கடுக்காய் பொடி, அதாவது எல்லாமே நான் டீஸ்பூன் தாங்க சொல்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கலந்து சுடு தண்ணியில் கலந்து காலையில் வெறும் வயிற்றில் கொடுக்கலாம்.
6 வயதுலேருந்து 10 வயது வரைன்னா 1 1/2 ஸ்பூன் கடுக்கா பொடி. அதே மாதிரி 10லேருந்து 18 வயசுனா 2 ஸ்பூன் கடுக்கா பொடி கொடுக்கலாம். இதை மாதிரி கலந்து கொடுக்கும்போது என்ன ஆகும்னா 1/2 மணி நேரத்தில் பேதி ஆயிரும். பேதி ஆச்சுன்னா அந்த வயிற்றுக்குள்ளேயும் அந்த இன்டெஸ்டைன், லார்ஜ் இன்டெஸ்டைன், ஸ்மால் இன்டெஸ்டைன் எல்லா இடத்துலையும் இருக்கிற அந்த கழிவுகள் எல்லாம் சுத்தமாக வெளியேறிடும். அந்த பேதி தானாகவே கொஞ்ச நேரத்தில் நின்றும். இது மாதத்துக்கு ஒரு முறை இல்லைனா 2 மாதத்துக்கு ஒரு முறை இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். இதை செய்யறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை, உடம்புல இருக்கிற கழிவுகள் தான் வெளியேறும். ஸோ பெரியவங்க கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். காலையில் வெந்நீரில் கடுக்கா பொடியை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா 1/2 மணி நேரத்தில் பேதி ஆகும். உடம்பு ஃபுல்லாக இருக்கிற கழிவுகள் வெளியேறிடும். அந்த வயிற்று பகுதியில் இருக்கிற எல்லா கழிவுகளும் வெளியேறிடும். ஸோ இதையும் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்துட்டே இருங்க. நம்ம சேனலில் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.